다 되니 샤자 콤바님바 데레 콤바님바 데산데레레 다 바자르 파츠 코거 까까 그래도 코거들라 주주레네 야나 차마나 찬데 그래네 도다 다 타르지든지 저거를 샤자 데레 아니 다 코소 콤바사바 어제나 다 피어서 저 딜라 만 단도로라서 그래도 지따워 tani tan ro ta nga zu phe lo go lai ta phe lo go dil sha cha phe da kum ba des de da din ma le re na da kri de sa de sha ta le de ta kum ba sa ba de kun so jis pai la ta kala wa ra na ta sa na ta na sam chi da man do ka de ji jo mu jo ba 되는데 저 쇼들이 니바니 나래자 어떤 데인고 이 다시 때고스 내가 다원이 다시 다 집이가 다리 가서 다리 니 장아 딜레 그래라 다리 니 장아래 무쳐 살래 오스 아니 저거 차로라 저쪽에 차로라 그만 야보서 뭐 나는 템부치는 만도 더 이제 세리 먹고 갈래 올라 세리 고만 பாடி அண்ணா இங்க வந்து என்ன சொல்றாங்களே இப்போ நீங்க போய் அங்க போய் எடுத்துக்கோங்க எல்லா சின்ன வேலை செஞ்சிருங்க இங்க வந்து 2-3 மாசத்துல வந்துருவாங்க நீங்க பிரச்சனை வேண்டாம் வந்துருவாங்க வந்து எல்லாமே சரி கொடுத்துருவாங்க இப்போ நீங்க என்னென்ன வேணுமோ அது கொடுத்துருவாங்க நீங்க 2 கேட்டீங்களா அது எல்லாம் கொடுத்துருவாங்க பிரச்சனை இல்லை நீங்க அங்க போயிட்டு அங்க தங்கிவுங்க 4 மாசத்துல 20-25 டேட்ல வந்துருவாங்க பிரச்சனை இல்லை நீங்க பயப்படாதீங்க இங்க வந்து இப்போ பண்ணிருக்காங்க எல்லாம் பண்ணி தருவாங்க பிரச்சனை இல்லை சரிங்களா இல்ல பிரச்சனை இல்லை அவங்க ஆமா இல்ல பிரச்சனை ரொம்ப நன்றி சாமி உங்களுக்கு இதுங்க அஜாதோ கூச்சம் இவருக்கு கல்யாணம் இல்ல அப்பா இல்ல அந்த பொம்மி இதுங்க அஜா இது 2500 எடுத்துக்கோங்க அந்த எல்லாம் மூவ் பண்ணிக்கோங்க எல்லாம் என்ன வேணும் சரிங்களா நான் நம்புறேன் யாரையும் நம்ப மாட்டேன் சாமி நீங்க அங்க யாருமே கொடுக்காதீங்க சரிங்களா சாமி கொடுக்க மாட்டேன் இல்லங்க அஜா கேம் இங்க வந்து அப்ப எல்லாம் பண்ணி தருவாங்க சரி இது போட்டோ எனக்கு வேணும் எனக்கு எங்க இருந்தாலும் இது போட்டோ வேணும் உங்க போட்டோ பார் கோஸ் கேனா போட்டோ ஏன்னா நான் மறக்க முடியாது சரிங்களா நாங்க போன கூட நான் மறக்க மாட்டேன் அம்மாவோட ஃபேமிலி வந்து டெல்லி அம்மாவோட ஃபேமிலி வந்து அவங்க யாரும் ஒதுங்க சாமி என்னை கட்டி கொடுத்து பழையவங்காடி யாரும் குடிசாலைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஃபாதர் வந்து சிட்டிஸ் நான் போய் பஸ் ஸ்டாண்ட்ல உள்ள ஒரு ஷாப் மேல குன்னூர் பழைய கை விட்டுட்டேன் கார் ரிஃப்ளெக்ட் அங்கதான் கொஞ்சம் பமா தெரியுமா யோசரா ஐயோ விட்டுட்டாரு நான் ஒதுங்க சாமி ஒரு பிரச்சனை இல்ல பாட்டி இங்க வந்து எல்லாம் பண்ணி தருவாங்க இப்போ நேரத்துக்கு இங்க காசு கொடுத்து எல்லாம் படிக்கோங்க அப்போ 3 மாசம் 2 மாசம் 3 மாசம் எல்லாம் சரி பண்ணி எடுத்து கொடுத்துருவோம் உங்களுக்கு பாட்டாங்க உங்களுக்கு கொடுத்துருவோம் எங்க எப்போ பார்க்கலாம் இப்போ கேனா கதிலிகி சார் நெக்ஸ்ட் நீ தாங்க 2-3 மாசம் இல்ல நீங்க இப்போ காசு கொடுத்துருக்கீங்களா அதெல்லாம் சின்ன வேலை செஞ்சுக்கோங்க மற்ற எல்லாமே நல்லா செஞ்சு கொடுத்துருவாங்க ரொம்ப நன்றி அண்ணா இவரு பார்க்க வேண்டாம் இவரு கண்டிப்பா வருவாரு 내가 콘서트 강바산도 소열라도 띵무 조선 너무 말해야 되네. 어디 진짜는 짜 이동 되도. 그래서 이동하게 했어. 이동하게 짜. 나 기아마 다스는 로 인텐로. 자. 네. நான் யாமனும் கீழே மாமசி சரி சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன் இந்த திங்கக்கிழமை அமாவாசை நாள்ல தாரி மேஷன் டோல சாப்பிட மாட்டேன் எனக்கு பிடிக்காது நீங்க எப்போ மூவ் பண்ணி போறீங்க அங்க வரலாம் போய்க்கலாம் வரலாம் நம்ம இந்த மார்ச் லாஸ்ட் அன்னக்கா நான் போயிடலாம் இந்த மார்ச் நீ ட்ரக்ஸ் ஆயிரீங்க அந்த யாரும் கொடுக்காது மார்ச் எல்லாமே போய் தருவீங்க மார்ச் ஃபர்ஸ்ட்ல நான் ஆர்டர் எனக்கு நம்ம என்னோட எடுத்து
ನಾನು 다 되어 왔어. 그냥 같이 주시는.